எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மின்சாரம் தடைப்பட்டால் ஜெனரேட்டர் பயன்படுத்தப்படவில்லை என்றால் முறைப்பாடு செய்யவும். மின்சார தடை ஏற்படும் போது எரிபொருள் நிலையங்களில் கட்டாயமாக மின்பிறப்பாக்கி பயன்படுத்தப்பட வேண்டும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் மின்சார தடை ஏற்படும் போது அதிகமான எரிபொருள் நிலையங்களில் மின்பிறப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுவதில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மட்டக்களப்பு பிராந்திய முகாமையாளர் தேவப்பிரியவுடன் பேசிய போது, மின்சார தடை ஏற்படுமாயின் கட்டாயமாக மின்பிறப்பாக்கிகளை எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என கூறினார். நாட்டில் எரிபொருள் நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் எரிபொருள்களுக்காக வரிசைகளில் பல நாட்களாக காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் மின்சார தடை ஏற்படும் போது பல எரிபொருள் நிலையங்கள் மின்சாரம் இல்லை என்கின்ற பதாகையினை காட்சிப்படுத்திவிட்டு மூடப்படுகின்றன. இதனால் வரிசைகளில் காத்திருக்கும் பொதுமக்கள் மேலும் கஷ்டங்களை எதிர்கொள்கின்றனர். எனவே மின்சார தடை ஏற்படும் போது எரிபொருள் நிலையங்களில் மின்பிறப்பாக்கி பயன்படுத்தப்படவில்லை என்றால் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் குறித்து பிராந்திய காரியாலயங்களுக்கு மக்கள் முறைப்பாடு செய்ய முடியும்.